இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணியாச்சு பீஸா தோசை பண்ணலான்னு. நீங்க ஒண்ணு கேட்கலாம், என்னது பீஸா தோசையான்னு? ஆமா நண்பா, இன்னைக்கு நம்ம பண்ண போறது ஒரு சூப்பரான அருமையான ஒரு பீஸா தோசை தான். பீஸா நம்ம வெளியில போய் கடையில வாங்கி சாப்பிடணும்னா காசு கொஞ்சம் கூட வச்சுட்டா கரெக்டா இருக்கும். ஆனா இதை பண்ண அதிக காசுலாம் தேவைப்படாது. வீட்டுல இருக்க பாதி பொருட்களை வச்சு சிம்பிளா பண்ணிடலாம். நண்பா, ஃபர்ஸ்ட் இதை எப்படி பண்றதுன்னு பாத்துறலாம். நார்மலா ஒரு தோசை ஊத்திட்டு பட்டர் இருந்தா பட்டர் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா சுத்திலும் நெய் ஊத்திடலாம். அதுக்கடுத்து இதுல கொஞ்சோண்டு டொமேட்டோ சாஸ் ஊத்திட்டு அதை அந்த தோசையில சுத்திலும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். அதுக்கடுத்து இதுல சின்ன சின்னதா கட் பண்ண வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது மூணையுமே மேல அழகா தூவி விட்டுறலாம். அதுக்கப்புறம் சீஸ் கிடைச்சா அதை வாங்கி காய் சீக்கிரத்தை எடுத்து அந்த சீஸை மேலாவில் அழகா சீச்சு விட்டுறலாம். எவ்வளவு அளவு வேணுமோ அவ்வளவு அளவுக்கு சீச்சு விட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓபன் பண்ணிட்டு பார்க்கும்போது சீஸ் எல்லாம் உருகி பாக்குறதுக்கு ஒரு ரியல் பீஸா மாதிரியே இருக்கும். நண்பா, கீழே ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்கு. லுக் மட்டும் தான் பீஸா மாதிரி இருக்கு, டேஸ்ட் வேற மாதிரி இருக்குன்னு நினைக்க வேண்டாம். டேஸ்டும் ரியல் பீஸா டேஸ்ட்ல தான் இருக்கும். நண்பா, முன்னாடி சொன்ன ரெட் கலர் பட்டன் நமக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்துக்கங்க. ஒரு நாள் இந்த பீஸா தோசையை கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. நண்பா, அடுத்த வீடியோல பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க.